இந்த மந்த் என்ன ஸ்பெஷலுங்க? எல்லாருக்குமே தெரிஞ்சோம். இந்த மந்த்து ஆயுத பூஜை நம்ம நல்லபடியா முடிச்சுட்டோம். அடுத்தது வருது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மந்த் எண்டுல வருது. அதான் நெறைய பேருக்கு ஒரு பெரிய கஷ்டமா இருக்கும். ஆனா, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய போனஸ்லாம் வாங்குவாங்க. அவங்களுக்கு ஓகேவா இருக்கும். பட் மந்த்லி சேலரி வாங்குறவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, 2 செலவு இந்த மாசம். ஆயுத பூஜைக்கு தான் செலவு பண்ணியிருப்போம். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா, தீபாவளி வருது. கொஞ்சம் நெக்ஸ்ட் மந்த்து ஃபர்ஸ்ட்ல வந்திருந்தா கூட ரொம்ப கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நெனைப்பீங்க. ஸோ, நம்ம நெறைய பேர் ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க. ஸோ, நம்ம வந்து ஒரு சிம்பிளா வந்து நம்ம தீபாவளி, பொங்கல் இந்த மாரி டைம்ல தான் நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்கிறோம். மத்த டைம்ல நம்ம வந்து அவ்வளவா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறதில்ல. ஏதோ ஒண்ணு இருக்கிறத போட்டுக்கிறோம். ஸோ, லைட்டா போயிட்டு வீட்ல ஒரு ரெகுலர் யூஸ்க்கு ஒரு 2 500ல ஒரு டாப்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோங்க. ஸோ, அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் இப்போது. நல்லா இருந்தது கலெக்ஷன். நாமக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா, என்பின்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாசா உடைய ஸ்டோர் ஆக்சுவலி. நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ். இத ரேஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா ரேஞ்ச்லயும் இருந்தது. 300 ஸ்டார்ட்டிங் ப்ரைஸ் 300லேருந்தே நல்லா ஒரு அதாவது ஒரு சல்வார் மெட்டீரியல்னு வச்சுக்கோங்களேன். டாப்பு, பாட்டம் அண்ட் வித் ஷாலு. ஸோ, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ரெகுலர் யூஸ் ஆகும். ஸோ, அதே மாரி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாரி ஃபங்ஷன் டைமில தான் நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டும் வரும். அண்ட் பார்த்தீங்கன்னா, நல்லா இருந்தது எல்லாமே. அதாவது பார்த்தீங்கன்னா, மினிமம் 300 மேக்ஸிமம் 3000, 4000, 5000 ரேஞ்ச்லயும் இருந்தது. குட்டி குழந்தைங்களுக்குலாம் ஃப்ராக்லாம் ரொம்ப அழகழகா இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்தது. நெறைய வெரைட்டீஸ், நெறைய கலெக்ஷன். ஸோ, தீபாவளி நெறைய பேர் நெறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவோ என்னவோ நல்லா இருந்தது. எப்பவுமே வந்து இந்த ஸ்டோர் வந்து பார்த்திங்கன்னா, நெறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ, நாமக்கல்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டோரில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மார்க்கெட்டிங் கிடையாது. ஜஸ்ட் இதோடைய சஜஷன்ஸ் தான். நல்லா இருந்தது. ஸோ, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக தான் நம்ம இதை சஜஸ்ட் பண்ணுறோம். அண்ட் வெல்கம் டு ஹருண் ஷர்மி சேனல். அண்ட் இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் லவ் அண்ட் கேரிங்கோடு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்துருக்க செஷன் வந்து பார்த்திங்கன்னா, டாப்ஸுங்க, அம்ப்ரெல்லா மாடலு, இந்த லெகின்ஸு அந்த மாதிரி போடலாம் இல்லைங்களா? ஸோ, குர்த்தா குர்த்தீஸ்க்கு அது மாதிரி போடுறது ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸும் இருந்தது. இல்லாதே இல்லை, நம்மளுக்கு தான் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ, அவ்வளோதான் ஒரு குட்டி விலாக். அது வந்து பார்த்து முடிச்சாச்சு. ஸோ, நம்ம வந்து ஒரு 2 செட்டு தான் எடுத்தோம். நான் அதை அப்புறம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ, இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மிளகாத்தூள் மசாலா வந்து அம்மா வந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. அதாவது என்னோடய மாமியார். ஸோ, அவங்க வந்து பார்த்திங்கன்னா, கொஞ்சம் அவங்களுடைய மசாலா டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் இருக்கும். கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்க. கறி மசாலா தூள் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம யூஸ்வலாக வந்து எல்லா கிரேவி அண்ட் மசாலாவுக்கு போடுவோம். ஸோ, நம்ம கேப்சர் பண்ணாமல் விடுவோமா? நம்ம கேப்சர் பண்ணியாச்சு. ஸோ, அட்லீஸ்ட் ஏன்னா சிலதெல்லாம் நம்ம நிறைய ஞாபகம் வச்சுக்க முடியல. இப்போது ஒரு லேட்டஸ்ட்டு க்ரியேஷனால் நம்மளுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். நம்மளுக்கு எப்போ வேணுமோ ஏதாவது டவுட் வந்தால் கூட எடுத்து பார்த்துக்கலாம் பாருங்கள். அந்த மாதிரி. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ, இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் வந்து ரோஸ்ட் பண்ணுறாங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் உட்காந்து. நான் எங்கள் வீட்டில் அம்மாலாம் எப்படி அரைப்பாங்கன்னா, மிளகா தனியாக வாங்குவாங்க. அண்ட் அதை வந்து காய வைப்பாங்க, வெயிலில் காய வைப்பாங்க. அண்ட் அது வந்து அப்படியே வந்து அரைச்சிடுவாங்க. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல். என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒன்றும் தனித்தனியாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதோடைய ஸ்மெல் வந்து நல்லா இருக்குது. ஆக்சுவலி அந்த ஃப்ரை பண்ணுற ஃப்ராக்னன்ஸ் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கு. ஸோ, நல்லா வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ, அதான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் மிளகா தனியாக அரைக்கும் போது இந்த மாதிரி இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கறி மசாலா வந்து அரைக்கும்போது நிறைய பேர் ஷேர் பண்ண மாட்டாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த கேன்டீன்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா? அதாவது இந்த ஹோட்டலுக்கு சமைக்கிறவங்க அவங்களாம் வந்து சீக்ரெட் மசாலான்னு சொல்லுவாங்க. சொன்னால் நம்மளும் தெரிஞ்சுப்போம்ல, நம்மளும் நல்லா வைப்போம்ல அப்படின்ற ஒரு இது வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. அப்புறம் நீ நல்லா சமைச்சிங்கன்னா நீ இப்போ என்கிட்ட வந்து வாங்குவே அப்படின்ற மாதிரி. ஸோ, நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா தூள் வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. ஸோ, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வந்து வாங்கினோடனே காய வச்சிடுறது. அதுக்கப்புறம் தனித்தனியாக வந்து ஃப்ரை பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, அடுப்பை ஸ்லோவில் வைக்கணும். அண்ட் ஃபஸ்ட்டு தனியா, அதுக்கப்புறம் மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. மிளகு, சீரகம், உளுந்து, அரிசி, அப்புறம் வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வேறு ஏதாவது விட்டுட்டேனான்னு தெரியல. ஸோ, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா
தனித்தனியாக உட்காந்து அது வந்து ஃப்ரை பண்ணுறது அண்ட் ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கிறது. நல்லா வந்து அந்த சூடு பதம் போயிட்டு அந்த ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சோன்னா நல்லா கம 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 கமன்னு வாசனையாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம வீட்லேயும் ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு மசாலா போட்டு குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கும் இல்லைங்களா? ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரிய மாட்டேதுங்க, இந்த சீக்ரெட் மசாலான்னு ஏன் நிறைய பேர் சொல்ல மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நமக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொன்னால் நமக்கு நல்லது தாங்க நடக்கும். அது வந்து ஆப்போசிட்டாலாம் எதுவும் நடக்காதுன்றது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒருத்தவங்க டிபெண்ட் பண்ணியே இருக்கக்கூடாதுல்ல, நம்மளும் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கணும். அண்ட் மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணணுன்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கணும். அது எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது கொஸ்டின் மார்க் தான். ஸோ நம்மளால் முடிஞ்சது நம்ம நல்லது செஞ்சுட்டு போவோம், மற்றவங்க செய்வாங்க நம்ம எதிர்பார்க்க வேண்டாம், சரிங்களா? ஸோ இது பாருங்கள், கருவேப்பிலை அழகாக நல்லா உருவி நல்லா அதை வந்து அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தீயில போட்டு வறுக்கியாச்சுங்க. அவ்வளோதான். ஸோ ரொம்ப நல்லா எம்மியாக இருந்தது மசாலா. அந்த அரிசி வறுக்கிறது நான் இப்போ தாங்க புதுசாக கேள்விப்படுறேன். அண்ட் அரிசி உளுந்து இதெல்லாம் புதுசு. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் கம கமன்னு குழம்பு வைங்க, கறி குழம்பு எல்லா குழம்பும் அட்டகாசமாக இருக்கும்.